ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குமாரி ஆர்எஸ் ஃபேமிலி. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சக்கைக்கொட்டை, அதாவது பலாக்கொட்டை. இந்த பலாக்கொட்டையை அவிச்சு வச்சுருக்கோம். இதை அரைச்சி நான் இப்போ வடை தட்டி காமிக்க போகிறேன். பாருங்கள், வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்ப்போம். நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பலாக்கொட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த இருக்குது அரைச்சது. எனவே இது கூட ஒரு வெங்காயம், அதாவது பல்லாரி, அதை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகாய், பூண்டு, இஞ்சி, இது எவ்வளோத்தையும் தட்டிடுவோம். ஒரு 2 ஸ்பூன் போல் கொஞ்சோண்டு அரிசி மாவு. ஏற்கனவே சக்கைக்கொட்டையில் உப்பு போட்டு அரைச்சிருக்கோம், அதனால தேவையான அளவுக்கு உப்பு போட்டு விடுவோம். கொஞ்சம் போட்டாச்சு. இனிமேல் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் போல மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருஞ்சீரகம், நல்லா மணமாக இருக்கும். நம்ம கையில் வச்சு இப்படியே கசக்கி இப்படியே போட்டுடலாம். பெருஞ்சீரகம் இவ்வளோதான். இதை நம்ம இப்போ விரசிக்கிடுவோம். பாருங்கள், வடை மாவு பக்குவத்துக்கு நல்லா அழகாக வந்துட்டு. பலாக்கொட்டை நல்லா அவிஞ்சிட்டுன்னா நம்ம மிக்சியில் அடிக்கும்போது நல்லா வரப்பட்டுரும். அவ்வளோதான். எனவே நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம், அதனால் இது வாய்வு எதுவுமே கிடையாது, நல்லாயிருக்கும். எனவே நம்ம போட்டு பார்த்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கொடுப்போம். பற்ற வச்சாச்சு. இனிமே கடாயில் எண்ணெய் ஊற்றிடுவோம். இது ஏற்கனவே ஒரு நாள் வடை பொரிச்ச எண்ணெய், அதனால தான் அந்த எண்ணெயை ஊற்றினேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. இனிமேல் எண்ணெய் காயட்டும். காஞ்சோடனே நம்ம வடையை தட்டி போட்டு எடுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம இந்த வடையை தட்டி நம்ம போட்டு எடுத்துடலாம். கையில் வச்சு தட்டி வச்சு இவ்வளோதான். அது வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்ப்போம், ஏற்பிட்டு காட்டுவோம். எனவே நம்ம மாற்றி போடுவோம். இருக்கு பாருங்க. வேகணும், வேகட்டும். வடை வந்துட்டு இந்த பாருங்க, நல்லா அழகாக வந்துட்டு. என்ன இதை நம்ம எடுத்துக்கிடுவோம். பாருங்க எப்படி இருந்துச்சு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.